வெல்கம் பேக் டு அவர் சேனல். இதோட நம்ம என்ன பார்க்கணும்னா ஒரு மிக சோகமான விஷயம். ஆப்போசிட் டீமில் செகண்ட் லைட் பிளேயர் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையோ, அந்த பிங்க்கு சொக்கா ரொம்ப வச்ச சொக்கா போகுது. என்ன கேட்டேன் லாக் போட்டு தாங்க பார்த்தீங்களா? ஆமாம், அவனை எப்படி போட்டு தரணும்னு வேறு எனக்கு தெரியல. டீச்சரே நம்ம ஏற்கனவே எடுக்கிறோம். செகண்ட் ஹைலைட்டை போட்டு தெளியாச்சு. பாய் அம்மா கண்டென்ட் வேற லெவல் கண்டென்ட். ஆப்போசிட்டில் செகண்ட் லைட் பிளேயர்னோன்னா பக்குன்னு ஆயிடுச்சு. 3 மேட்ச் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன்ச்சு, 2 மேட்ச் ரெக்கார்டு பண்ண மாட்டேன் வந்த இதில் கொலவரியில். ஆனால் நாங்களே லீடில் இருக்கிறோம் இப்போதைக்கு. நீங்கள் பழைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறீங்க. சரிக்கும் ஒரு பாம்பை தூக்கி எறிவோம். நம்ம பாம்பு தலைவன் வேறு தூக்கி பிடிக்கிங்கிறான். அவனுக்கு என்ன பிரச்சனை நம்மளுக்கு தெரியாது. தலைவர்கள் வந்து விட்டார்கள். தேர் லெஜண்ட்ஸ்டா, உண்மையான லெஜண்ட்ஸ். வந்துட்டான். அவங்க வேற வேற லெவலில் வச்சு செய்கிறாங்க. தலைவா அடி வாங்கிட்டு போ தலைவா. கோல் போடுறான். கொசுமண்ணை போட்டு தள்ளிட்டான் நம்மள. சை ஷிட், செம்ம டேமேஜ்ரா. அவனெல்லாம் நம்ம போட்டு தள்ளணும். இந்த மேட்ச்சு போட்டு தள்ளணும்னு வெறியில் நான் ஒரு டைம் போட்டு தள்ளிட்டேன். அது வேற விஷயம். நம்மள்கிட்ட சென்ட் பண்ணோம் இந்த இதெல்லாம். செகண்ட் லைட்டை போட்டு தள்ளிய அது ஒஞ்சிப்போம். கேமிங் நம்ம ட்ரெஸ்ஸை போட்டுன்னு திரியிறேன்டா எல்லாம். எனக்கு வேறு பக்கிங்னா இருக்குது. ஐயோ நம்ம பக்கமே வராங்களப்பா. ஒரு கொசுமண்ணே தான் இந்த சைனாக்காரன். எப்படி செகண்ட் லைட் வச்சு மாச்சி செஞ்சோம்ல. ஆனால் அந்த அத்தை படா ப்ரோ பிளேயர், படா ப்ரோ பிளேயர், பகுத் அச்சா ப்ரோ பிளேயர். என்னடா எல்லாம் பார்க்குறவனுங்கலாம் ஸ்கின் வச்சுருக்கானுங்க. ஷிட், நம்மள்ட்ட அந்த ஸ்கின் இல்லை. சேட் மூமெண்ட். கேடித்தம்லா எனக்கு கேடித்தம்லான்னு ஒரு யூடியூப் சேனலு.
டேய் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூட போட்டு தள்ளிடுறேன்டா. கொசு மண்டையா செஞ்சுவேன். கொசு மண்டையா ஒரு க்ளோவால் கூட யூஸ் பண்ணாமல் செகண்ட் ஹேண்டில் போட்டு தள்ளியிருக்கேன்டா. எல்லாரும் இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு 4 லைக் வந்திருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலில். கூட இருக்க அந்த பெல் ஐக்கனில் அழுத்துங்க, ஆல்ன்ற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே பாய்.